ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பீஸா செய்ய போகிறோம். அதுவும் ப்ரெட்டை வச்சு ப்ரெட் பீஸா. ஏற்கனவே பீஸா சாஸ் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு நம்ம என்னென்ன எடுத்துருக்கோன்னா பன்னீர், ஒரு பன்னீரில் அரை பன்னீர் எடுத்திருக்கேன். அப்புறமேட்டு அரை கேப்சிகம் எடுத்திருக்கேன், ஒரு அரை வெங்காயம், அரை தக்காளி, அப்புறமேட்டு சிக்கன் 65 செஞ்சோம். ஸோ 4 சிக்கன் 65 குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். அதில் அங்கே பாருங்கள், சிக்கன் 65 குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு வச்சுட்டேன். ஸோ எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். எல்லாமே குட்டி குட்டி சேம் க்யூபாக வெட்டுறீங்கன்னா க்யூபாக வெட்டுங்க, ஸ்கொயராக வெட்டுறீங்கன்னா ஸ்கொயராக வெட்டுங்க. அந்த மாதிரி நீங்கள் என்ன ஷேப்பில் வெட்டுறீங்களோ அதே ஷேப்பில் தான் எல்லாத்தையும் வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறமேட்டு 2 ஸ்பூன் பீஸா சாஸ் போட்டுக்கோங்க. அப்புறமேட்டு 1 ஸ்பூன் கெச்சப். அதுக்கடுத்து மயோனஸ் 2 ஸ்பூன் மயோனைஸ் போட்டுக்கோங்க. மயோனைஸ் 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டு உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு, பெப்பர் எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் போட்டுக்கோங்க. அதுக்கு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாமே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்கன்னு சொல்கிறேன்னா, ஏற்கனவே அந்த பீஸா சாஸில் நிறைய நம்ம ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், பெப்பர் எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ சாப்பிடுங்களோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ப்ரெட்டில் 2 சைடுமே இது தடவிக்கலாம், பட்டர் ஆர் கீ. நான் பட்டர் ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ 2 சைடுமே பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பீஸா சாஸை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அந்த பீஸா சாஸ்க்கு மேலே ஒரு லேயர் சீஸ் ஷீட் வச்சுடுங்க. சீஸ் ஷீட் மேலே இந்த இது ஸ்டஃப் ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, பீஸா ஸ்டஃப். ஸோ பீஸா ஸ்டஃப் மேலே வச்சுருங்க. சீஸ் ஷீட் மேலே பீஸா ஸ்டஃப் வச்சுட்டு அதுக்கு மேலே சீஸ் திருவி விட்றதோ இல்லைனா சீஸ் ஷீட்டாக இருந்துச்சுன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி அங்கங்கே வச்சுருங்க. பீஸாவில் எப்படி மேலே அந்த ஸ்டஃப் வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணுவீங்க. ஒரு இடத்துல மட்டும் மலை மாதிரி வச்சிடாதீங்க, ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அப்போ தான் ஈக்குவலாக சீஸும் ஸ்மெல்ட் ஆகி போகும், ஈக்குவலாக அந்த ஸ்டஃப்பும் இருக்கும். ஒரு பைட்டுக்கும் ஒரு ஸ்டஃப் வர மாதிரி நல்லாயிருக்கும். நீங்கள் பன்னீர் சில பேர் ஃப்ரை பண்ணி போடலான்னு நினைப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுட்டு பட்டரில் ஃப்ரை பண்ணி போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஸ்மெல்லியாக இருக்கும். அப்புறமேட்டு ஒரு பேனில் கீழே பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அந்த ப்ரெட் லேயர் வச்சுட்டேன். ப்ரெட் லேயர் வச்சிட்டோன்னே ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு கரெக்டாக அந்த சீஸ் மெல்ட் ஆகிற ஸ்டேஜில் எடுத்திங்கன்னா நம்மளோட ப்ரெட் பீஸா ரெடி. ஆனால் சிம்மில் வச்சு பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணிடாதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்கன்னா ப்ரெட்டு கீழே ரொம்ப டார்க் ஆகிடும், சாப்பிட முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆகிடுச்சு, 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ அழகாக மெல்ட் ஆகிடுச்சு பட்டர். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிவிட்டு லிட்டை ஓப்பன் பண்ண போகிறேன். எம்மியான ப்ரெட் பீஸா வீட்டில் வச்சுருக்க பொருள் வச்சு தான் பண்ணியிருக்கேன், எதுவுமே நான் வெளியே வாங்கலை. கிட்ஸ் சாப்பிட்றீங்களா அப்படியே தந்துடலாம், பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் சில்லி ஃப்ளேக்ஸும் ஆரிகானோவும் டாப்பிங்காக போட்டு சாப்பிட்லாம். பாய்.